அனைவருக்கும் வணக்கம். காஞ்சி போலீஸ் பேர்ட் ஃபார்ம்லேருந்து புறா எப்படி நம்ம கூட பழகணும் அப்படின்றத வந்து நல்லா பார்த்துங்க. கோழியாக இருந்தாலும் சரி, புறாவாக இருந்தாலும் சரி, அதுங்களுக்கு வந்து நம்ம ஃபீட் பண்ணுவோம். டெய்லி நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு ஃபீடை வந்து கொடுக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பவுலில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கையில் கொடுத்தீங்கன்னா அதே வந்து எடுத்துக்கும். ஸோ டெய்லி வந்து நீங்கள் அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் மட்டும்தான் சரிங்களா. கோழியும் சரி, புறாவும் சரி, எப்பவுமே என்னை பார்த்து பயந்துட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் போக போக வந்து பார்த்தீங்கன்னா என் கூடவே பக்கத்துலேயே வர ஆரம்பிச்சது. இந்த கோழி கூட பாருங்கள் என் பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ ஆனால் வந்து அது அவ்வளோ சீக்கிரத்தில் வாய்ப்பில்லை. ஸோ அதே மாதிரி தான் புறா வந்து உங்களை பார்த்து பயப்படாது சரிங்களா. ஸோ ஆனால் நீங்கள் கிட்ட போகும்போது பிடிப்போம் அப்படின்ற ஒரு அச்சத்தில் மட்டும்தான் பறந்து போவோம். மற்றபடி வந்து அது பெருசாக வந்து அதுக்கு இம்பேக்ட் ஆகாது. அதனால் வந்து புறாவை பிடிக்கிறதும் சரி, அதை இது பண்ணுறதும் சரி, கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பண்ணாவே புறா வந்து உங்கள் கிட்ட கையில் நிற்கும்.